பிரைஸ் த லார்ட். இந்த நேரத்திலேயே கர்த்தருடைய வார்த்தையை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் தேவனிடத்திலிருந்து நன்மையை, கர்த்தர் எனக்கு நியமித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்னு சொல்லுறீங்களா? உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை தான் இது. நான் அநேக நாட்களாக ஜெபிக்கிறேங்க, என் வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கணும், என் வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகணும்னு சொல்லி நான் அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். நான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சில காரியங்கள் இன்னும் நடக்காதபடிக்கு டிலே ஆகி கொண்டே இருக்கு. நன்மை என்னால் பார்க்க முடியலை, ஆசீர்வாதத்தை என்னால் பார்க்க முடியலை, டிலே ஆகிட்டே இருக்கு. நான் ஆனாலும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லுறீங்களா? இந்த நேரத்திலையும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உபாகமா 11வது அதிகாரம் 10வது வசனத்துல சொல்லுது, நீ சுதந்தரிக்க போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். அதாவது இஸ்ரவேல் ஜனம் எகிப்து தேசமாகிய அடிமைத்தனத்துல, சத்துருவோட அடிமைத்தனத்துல அகப்பட்டு கஷ்டப்பட்டு நெருக்கப்பட்டு விடுவிக்கப்பட முடியாதபடிக்கு காணப்படுகிற ஒரு சிச்சுவேஷன்ல தான் கர்த்தர் தன்னுடைய ஜனங்களை விடுவித்து அவர் வாக்கு கொடுத்தார். நான் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு உங்களை வழிநடத்த போகிறேன். அந்த கானான் தேசத்தை உங்களுக்கு நான் சுதந்திரமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணிதான் ஜனங்களை அந்த கஷ்டப்படுற நேரத்தில், நெருக்கப்படுற நேரத்தில், அடிமைப்படுத்தப்படுற சூழ்நிலையில் தேவன் அந்த ஜனங்களுடைய அழுகையை கேட்டு, கூக்குரலை கேட்டு தேவன் அவர்களை விடுவித்தார். அதுபோல இந்த நாட்களில் தேவனோட பிள்ளைகள் கர்த்தர் நமக்கு நித்திய கானானாகிய நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் கைவேலை அல்லாத நித்திய வீடு, தேவனால் கட்டப்பட்ட ஒரு வீடு தேவன் நமக்கு நித்திய ராஜ்யத்தில் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார், ஒருக்கி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த ராஜ்யத்தில் நம்மளை கூட்டி சேர்க்கறதுக்காக தான் தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இன்னைக்கு பூமியில் நம்ம கஷ்டப்படுறோம், நெருக்கப்படுறோம், வேதனைப்படுறோம், உண்மைதான். ஆனால் இதோட ரிசல்ட் முடிவு எப்படி தெரியுமா இருக்க போகுது? மகிமையாக இருக்க போகுது. ஏன்னா என்றைக்கும் நம்ம இதே கஷ்டத்தில் இருந்து விடுறதில்லை. இதே பாடுகளின் வழி நம்ம என்றைக்கும் போக தேவன் நம்மை ஒரு கால அனுமதிக்க மாட்டார். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கஷ்டத்தின் வழி, பாடுகளின் வழி, வேதனையின் வழி டிராவல் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நித்திய கானான் தேசமாகிய பரலோக ராஜ்யத்தில் கண்ணீர் இல்லாத, வருத்தம் இல்லாத, வேதனை இல்லாத அந்த ராஜ்யத்தில் கொண்டு போகிறதுக்காக தான் கர்த்தர் நம்மை சத்ருவோட அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கே நம்ம பார்த்தது போல, நீ சுதந்திரிக்க போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. நீ மரணத்துக்கு பிறகு உனக்கு ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கு. அது நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்துல கிறிஸ்துவோடு கூட நித்தியமாய் யுகா யுகமாய் நாம் வாழ போகிறோம். கிறிஸ்துவோடு கூட அரசாள போகிறோம். ஸோ அந்த ராஜ்யத்தில் நம்மளை கூட்டி சேர்க்கறதுக்காக தான் கர்த்தர் ஒரு சில காலங்கள் இந்த கஷ்டத்தின் பாதையில், கண்ணீரின் பாதையில், வேதனையின் பாதையில் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே கர்த்தரோட வார்த்தை சொல்லுது, நீ சுதந்திரிக்க போகிற தேசம், அந்த தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. ஏனென்றால் அங்கே நீ விதையை விதைத்து கீரை தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சுகிறது போல உன் காலால் நீர் பாய்ச்சி வந்தாய். அதாவது எகிப்து தேசத்துல இருக்கும்போது நீ கஷ்டப்பட்டுதான் வேலை செய்த, நீ கடின உழைப்பு, ரொம்ப எஃபோர்ட் எடுத்து தான் நீ வேலை செய்து வந்த. இங்கே சொல்லுது, நீ விதைச்சு அதுக்கு தண்ணி பாய்க்கணும்னா ஈஸியாக நீ தண்ணீர் அதை பெற்றுக்கொள்ளலை. உன் காலால் கஷ்டப்பட்டு தான், உழைச்சு தான் நீ நீர் பாய்ச்சி வந்தாய். அடுத்த வசனம் சொல்லுது, நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். கர்த்தரோட வார்த்தை சொல்லுது, நீ இதுவரைக்கும் கஷ்டப்பட்டு தான் நீ சம்பாதிச்ச, நீ கஷ்டப்பட்டு தான் உழைச்ச, நீ கஷ்டப்பட்டு தான் நீ கர்த்தரை தேடுற, இவ்வளோ வேதனையின் பாதையில தான் நீ கர்த்தரை
பின்பற்றி வந்த. ஆனா நீ சுதந்திரிக்க போகிற தேசம் இந்த அளவுக்கு கஷ்டம் இருக்காது. அது மலைகளும் பள்ளத்தாக்கும் உள்ள தேசம். அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். அதுல என்ன பிளஸிங் உனக்கு தேவையோ, என்ன நீடு உங்களுக்கு இருக்குதோ, அது எல்லாமே நிறைவேற்றப்படுற ஒரு தேசம். அப்படிப்பட்ட தேசத்துல தான் நான் உன்னை வழி நடத்த போகிறேன். ஹல்லேலூயா. அடுத்து 12வது வசனத்துல சொல்லுது, அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். ஒருவேளை தேவனோட பிள்ளையை நீ நினைக்கலாம், என்னை யாரும் விசாரிக்கல, நான் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறேன், இவ்வளோ வேதனையில் இருக்கிறேன், இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னை சுற்றி இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் யாரும் என்னை விசாரிக்கலையே, எனக்கு உதவி செய்யலையேன்னு நீங்கள் புலம்பி கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தரோட வார்த்தை சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை விசாரிக்கிற தேசம் அது. ஹல்லேலூயா. கர்த்தரோட பழக இயேசுவோட நடக்க இயேசுவோட வாசம் பண்ண நம்ம சொல்லுவோம், என்னை அவங்க விசாரிக்கலையே, இவங்க விசாரிக்கலையேன்னு நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். ஏனென்றால் என்னை விசாரிக்க என் கர்த்தர் இருக்கிறார். நான் இப்படி ஒரு கடினமான சூழ்நிலையில நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் இப்போ ஒரு நெருக்கத்தில் இருக்கிறேன். இப்போ நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன். பட் என்னை விசாரிக்க எனக்கு என்னாச்சு, எனக்கு என்ன ப்ராப்ளம், உன்னோட வாழ்க்கையில் ஏன் இப்படி அப்படி என்னுடைய ப்ராப்ளங்களை நான் அவரிடத்துல சொல்ல ஆண்டவர் என்னை விசாரிக்கிற ஒரு பர்சனா, ஆளுடைய ஒரு நபரா என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறபடியினால். ஹல்லேலூயா. எனக்கு மற்ற மனுஷர்கள் என்னை விசாரிக்கலையேங்கிற ஒரி நமக்கு காணப்படுவதில்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மளை விசாரிக்கிறது அது விசாரித்த மாதிரி தான் இருக்கும். மனுஷங்க விசாரிக்கும் போது ஹல்லேலூயா அது பல விதமாக இருக்கலாம். அவங்க மனசுக்குள்ளே ஒன்று வச்சு வெளிப்பிரகாரமாக ஒன்று வச்சு அந்த மாதிரி விசாரிப்பாங்க. ஆனால் கர்த்தர் நம்மளை ரியலாக உண்மையாக நம்மளோட சூழ்நிலைகளை அறிஞ்சு, நம்முடைய சந்தர்ப்பங்களை புரிஞ்சு நம்மை விசாரிக்கிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, அதன் மேல் வைக்கப்பட்டிருக்க என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. தீமோத்தேயுல சொல்லும்போது சொல்லுது, நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் நிறைவேற்ற வல்லவர்னு. இங்கேயும் அப்படிதான் சொல்லுது. ஏன்னா என் லைஃப்பை, என்னுடைய எதிர்காலத்தை, என் குடும்பத்தை, என் வாழ்க்கையை நான் டோட்டலாக கம்ப்ளீட்லி நான் கர்த்தருக்கு நான் ஒப்பு கொடுத்துருக்கிறேன். ஸோ கர்த்தரே இனி என்னை நடத்துவார், அவரே என்னை விசாரிக்க நடத்துவார். ஹல்லேலூயா. இரவும் பகலும் தூங்காதபடிக்கு தேவன் என்னை வழி நடத்துவார். என் காரியங்களை விசாரிச்சு எனக்கு நாளைக்கு என்ன தேவை, என் ஃபியூச்சருக்கு என்ன தேவை, இனி அடுத்த செகண்ட்ஸுக்கு எனக்கு என்ன தேவை, அடுத்த மூமெண்ட்ஸ் நான் எப்படி பண்ணணும், என்ன செய்யணும், எல்லாமே கர்த்தர் என்னை விசாரித்து நடத்துவார். ஏனென்றால் அவருடைய கண்கள் எங்க மேல இருக்கிறது. வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அது மட்டுமல்ல தேவனோட பிள்ளையே, 14-15 வசனத்தை பார்க்கும்போது, நீ உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணி. அதாவது நமக்கு நீ என்ன தேவை, என் கர்த்தரோட பிள்ளையாகிய உனக்கு, என்ன நம்பியிருக்கிற என் மனவாட்டியாகிய உனக்கு, என்ன நம்பியிருக்கிற என் ஜனமாகிய உனக்கு நீ என்ன தேவை, அதை அறிந்து இதுவரைக்கும் நம்ம தேவை சந்திக்கப்பட அவ்வளோ நெருக்கத்தில் நம்ம காணப்பட்டிருக்கலாம். ஒரு தேவை நடக்காதா, ஒரு நன்மை உண்டாகாதா, எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதான்னு நம்ம ரொம்ப ஏக்கப்பட்டு காணப்பட்டிருக்கலாம். அந்த நன்மைக்காக எதிர்பார்த்து இங்கே கர்த்தரோட வார்த்தை சொல்லுது, நீ உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயை சேர்க்கும்படி, அதாவது உனக்குன்னு என்னென்ன தேவை அதை நீ சேர்த்துக்கொள்ள நான் உனக்கு உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணுவேன். கர்த்தர் நமக்கு அனுகூலமாக இருந்து நமக்கு தேவையானதை அவரே வருஷிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுது, மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய். உனக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்கு, எல்லா நீட்ஸையும் நீ என்னிடத்துல ஒப்புக்கொடு. ஹல்லேலூயா. உனக்கு என்னென்ன தேவையோ அதை நான் உனக்கு
முளைக்கும்படி செய்வேன் என்று சொல்லுது ஆண்டவருடைய வார்த்தை. மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன். இன்னைக்கு புல் இல்லாதபடி ஒரு ட்ரையான அனுபவத்துல, ஒரு வறட்சியான அனுபவத்துல இன்னைக்கு காணப்படல. கர்த்தரோட வார்த்தை சொல்லுது, உனக்கு நான் புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய். ஹல்லேலூயா. சங்கீதம் 91 கடைசி வார்த்தை சொல்லுது, நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று. நம்மளை திருப்தியாய் வழி நடத்துகிற தேவன், அது மட்டுமல்ல, நம்மை விசாரித்து நடத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனபடினால கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு நித்திய கனான் தேசமாகிய நித்திய சுதந்திரத்தை நமக்கு அருளுவேன் என்று வாக்கு பண்ணுகிற தேவனோட பிள்ளையே, இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்தை, வேதனையை, துன்பத்தை பார்த்து நீ கிறிஸ்துவ விட்டு தூரம் போகாதபடி, கிறிஸ்துவ விட்டு விலகி போகாதபடி, இந்த கஷ்டத்துல, எந்த பாடுகள்ல, எந்த வேதனைகள்லையும் கிறிஸ்துவை மாத்திர பற்றி கொண்டிருந்தால் கர்த்தர் நமக்கு சுதந்திரிக்க கொடுக்க போகிற தேசத்தின் நன்மை, அந்த தேசத்தில் இருக்கிற பெனிஃபிட்ஸ், அற்புதங்கள், பயன்கள், அதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஹல்லேலூயா, இதுக்கெல்லாம் நான் ஏமாத்துற ஆண்டவரே அப்படின்னு நம்ம வியந்து போகத்தக்க விதத்தில், நம்ம அமேசிங் ஆகிறத்தக்க விதத்தில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்த போகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவனோட பிள்ளையே, இன்னைக்கு நீ கஷ்டத்தில் இருக்கிறாயா, வேதனையில் இருக்கிறாயா, கண்ணீரில் இருக்கிறாயா, கண்ணீரின் பாதையில் நீ நடந்து கொண்டிருக்கிறாயா, நீ கலங்கு போகாத. உன்னை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆனபடியால் உங்கள் கவலைகளை கர்த்தர் மேலே வைத்து விட்டு, கர்த்தர் நமக்குன்னு வச்சிருக்கிற அந்த நித்திய நன்மையை சுதந்திரிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.